நான் தங்கமாரி பேசுகிறேன். நான் வந்து வீடு வாங்குங்கிற கனவுல இருக்கும்போது எதேச்சியாக நாங்கள் வந்தோம் இந்த இடத்துக்கு. ஆட் தான் பார்த்துருந்தேன். பிகேஎஸ் ப்ரமோட்டர்ஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க. அவங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணும்போது நாங்கள் வீடாக கட்டி கொடுக்குறோம் அப்படின்னாங்க. சரி, அவங்களுடைய வாக்த்ரூ என்னன்னு பார்க்கும்போது எங்களுக்கு மனசு ரொம்ப பிடித்தமாக இருந்துச்சு வாக்த்ரூ. அதுபடி என்ன அப்படின்னா, சரி வேறு எதுவும் நாங்கள் அதுக்கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி வேறு எதுவும் எனக்கு நிறைய தெரியாது, இருந்தாலும் அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த வாக்த்ரூ படியே முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க அதுபடியே என்ன அப்படின்னா எனக்கு நல்லபடியாக திருப்தியாகவே என்ன அப்படின்னா வீடு முடிச்சு கொடுத்துருக்காங்க. பிகேஎஸ் ப்ரமோட்டர்ஸுக்கு என்னுடைய நன்றிகள் கலந்த வாழ்த்துக்கள். நன்றி.